வணக்கம் நண்பர்களே, ஒரு சின்ன தகவலுக்காக இந்த வீடியோ. இந்த ஃபீடெக்கில் வர FT004G அல்லது FT004D மாடல் ரிமோட் கிட்டில் ஹம்மிங் எர்த் நாய்ஸ் பிரச்சனை கொஞ்சம் இருக்குன்னு சொல்லி நண்பர்கள் சில பேருக்கு சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் இந்த ஆம்பிளிஃபையரில் நான் எப்படி இப்போ புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன்னா, இந்த ரிமோட் கிட்ட பொறுத்தவரைக்கும் FT004D மாடலு. இப்போ இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் 012 1 ஆம்ஸ் டேப்பிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை பிரிட்ஜ் ரெக்டிஃபையர், அதாவது 4 டயோடு, இந்த மாதிரி 4 டயோடு போட்டு அதை ரெக்டிஃபையர் பண்ணி அவுட்புட்டில் ஒன்லி 100 MFT கெப்பாசிட்டி மட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 100 MFT கெப்பாசிட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து அவுட் எடுத்து இந்த பக்கன் நோட்டில் கொடுத்து, பக்கன் நோட்டில் ஒரு 2 வோல்ட் வர்ற மாதிரி டியூனிங் பண்ணி அதை இந்த ரிமோட் கிட்டில் கொடுத்துருக்கேன். இப்போ சும்மா ஒரு டெம்பரவரி ஆன் பண்ணி பார்த்ததில் ஒரு சின்ன ஹம்மிங் நாய்ஸ் கூட இல்லை, எர்த் நாய்ஸோ ஹம்மிங் நாய்ஸ் எதுவுமே இல்லை, பெர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு பொதுவாக இந்த எர்த் நாய்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம பல முறையில் நம்ம அதை சரி பண்ண முடியும். ஒவ்வொரு ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு வயரிங்கை பொறுத்து மாறுபடும். இந்த ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு இந்த முறையில் நான் அசம்பிள் பண்ணும்போது இந்த ஹம்மிங் நாய்ஸ் எதுவுமே இல்லை. இப்போ நான் ஆனில் தான் இருக்குது, ஆனால் ஒரு சின்ன எர்த் நாய்ஸ் கூட இல்லை, எதுவுமே இல்லை. அந்த தகவலை உங்களுக்கு சொல்ல நினச்சேன். அப்படியே டெம்பரவரியாக இப்போ ப்ளே பண்ணி காட்டுறேன். காலிலே போட்ட மிஞ்சிரா காதுல பேசுதே. அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.